பல்கேரியன் நகரமான வர்னாவில் 3 கண்டங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட பறவைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கிழக்கு ஐரோப்பாவில் மிகப்பெரிய நிகழ்வென்று சொல்லும் அளவுக்கு இது அமைந்திருந்தது. பறவைகள் பல மொழிகளை பேசும் திறன் கொண்டவையாகவும் விளையாட்டு மற்றும் புதிர்களுக்கு விடை காணும் திறனையும் கொண்டிருந்தது. கிளிகளை பழக்குவதென்பது ஒரு தனிப்பட்ட வேலை. ஒவ்வொரு பறவைகளும் வேறுபட்ட ஆளுமை கொண்டவை என்று கிளிகளின் பயிற்சியாளர் ஒருவர் தெரிவித்தார். Jak się казваш? Добре, нещо друго? I love you. Дезировката на папагалите от този тип е...